வெல்கம் டு ஷிவாராஹி பொட்டிக். நம்ம நேத்திக்கு வந்து வீடியோல வந்து நம்ம ஃபுல் வியூ காமிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். லைக் நியூ ப்ராடக்ட் லான்ச் பண்ணியிருந்தோம். கலம்கரி ஹேண்ட் பிக் சாரீஸ் தான். நான் ஒன் பை ஒன் இப்போ வந்து ஃபுல் வியூ காமிக்கிறேன். நீங்க பாருங்க. இன்ட்ரெஸ்டட் பீப்புள் கண்டிப்பா டிஎம் பண்ணி உங்க ஆர்டரை சீக்கிரமா பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஷேட் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே ஃபேவரட்டான ஒரு காஃபி ப்ரௌன், டார்க் காஃபி ப்ரௌனுங்க. இதெல்லாம் பாருங்க, நல்லா கிளியரா காமிக்கிறேன். ஸ்டோரி டெல்லிங் கான்செப்ட்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்க இப்படி வேர் பண்ணிக்கலாம். நல்ல ஸ்டிஃப்னஸ் கொடுக்கும் உங்களுக்கு. அண்ட் இதுதான் முந்திங்க. திஸ் இஸ் முந்தி பார்ட் பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு. அண்ட் இந்த பிளவுஸும் நான் காமிச்சிடுறேன். ஜூம் பண்ணி காமிக்கிறேன் கலர்ஸ். வருங்க முந்தி, இந்த பிளவுஸு, இந்தாங்க பிளவுஸு. இந்த க்ளோஸ் ஷாட்.